ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு தமிழ் ட்ரீ. சென்னை உட்பட வட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இரவு விடிய விடிய கனமழை பெய்துள்ளது. இன்றும் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. சென்னை உட்பட 12 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் தொடர்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நேற்று இரவு ஆரம்பித்த மழை இன்று காலை வரை விட்டு விட்டு கனமழையாக பெய்தது. அதிகபட்சமாக ஆவடியில் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது. சோழவரத்தில் 15 சென்டிமீட்டர், திருவள்ளூரில் 13 சென்டிமீட்டர், பொன்னேரியில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. காஞ்சிபுரம் 12 சென்டிமீட்டரும், செம்பரம்பாக்கத்தில் 12 சென்டிமீட்டரும், ஸ்ரீபெரும்புதூரில் 10 சென்டிமீட்டரும், உத்தரமேரூரில் 9 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக சென்னை நகரில் பல்வேறு பகுதிகளிலும் மழை நீர் வெள்ளம் போல் தேங்கியிருக்கிறது. இதனால் காலையிலேயே வீட்டை விட்டு வெளியே செல்வோர் அவதிப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டியுள்ள இலங்கை கடற்பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக கடலோர மாவட்டங்களில் அதிக மழை பெய்யும் என்றும் வானிலை மையத்தில் கண்காணிக்கப்பட்டுள்ளது. எனவே சென்னை, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட 12 தமிழக மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யும் எனவும், எனவே 2 நாட்களுக்கு ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பதை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்ட மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மேல் மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் உள்ள காற்று சுழற்சி 30ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதால் தமிழகத்தில் மழை தொடரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வரும் 2 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதையே ஒட்டிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவாரூர் ஆகிய பகுதிகளில் நள்ளிரவு முதல் கனமழை பெய்யும் என்றும் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். நேற்று இரவு தனது சமூக வலைதள பக்கங்களில் அவர் இந்த எச்சரிக்கையை பிறப்பித்துள்ளார். அதேபோல் விடிய விடிய இந்த பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதிலும் ஆவடி பகுதியில் அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. தமிழ்நாடு வெதர்மேன் நேற்றிரவு வெளியிட்ட பதிவில் கூறியதாவது, டெல்டாவில் இருந்து மெதுவாக நகர்ந்து மேகங்கள் நிறைய சோதனை மற்றும் அலுப்பான பயணத்திற்கு பிறகு சென்னையை அடைந்துள்ளது. சென்னை மாநகரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் இரவு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பிரயாணத்தின் உள்ள பெரும்பாலான நிலையங்களில் நாளை காலை 100 மில்லிமீட்டர் அளவை தாண்டிவிடும் என்றும் பதிவிட்டுள்ளார். மேலும், நான் பகிர்ந்துள்ள படங்கள் தாழ்வான இடங்களில் இருந்து கடிகார திசையில் சுற்றும் மேகங்கள் சென்னைக்கு தாழ்ந்துள்ளது. இவ்வாறு அவர் பதிவில் குறிப்பிட்டிருந்தது. கிட்டத்தட்ட அதன்படிதான் மழை பெய்து வருகிறது. இந்த மழை இன்னும் 2 நாட்களுக்கு நீடிக்கப் போகிறது என்பதால் சென்னை உட்பட 12 கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் 23 மாவட்டங்களில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே வெதர்மேன் கூறியபடி 70 மில்லிமீட்டர் மழை அளவை சென்னை நேற்று இரவு தாண்டியிருக்கும் என்பதால் நவம்பர் மாதத்தில் 1000 மில்லிமீட்டர் என்ற சாதனை அளவை சென்னை நகரம் இந்த முறை பதிவு செய்து இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்று பிற்பகல் வெளியாக போகும் என்று வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த தகவல் மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். நன்றி.